பெப்பர் காஃபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? என்னடா சுக்கு காஃபி கேள்விப்பட்டிருக்கோம், இவ பெப்பர் காஃபின்னு சொல்கிறாளே அப்படின்னு பார்க்குறீங்களா? எல்லார் வீட்லேயும் சுக்கு இருக்கிறது கஷ்டங்க. அதனால் இன்ஸ்டண்ட்டாக பெப்பர் காஃபி கோல்டன் காஃபிக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காஃபி பவுடர், 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அப்புறம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுகர். கொதிக்க வச்ச பால் மிக்ஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுங்க. ஏன்னா பெப்பர் போட்டிருக்கீங்க, ஸோ பெப்பர் போட்டதுனால நீங்கள் ஃபில்டர் பண்ணிங்கன்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். அவ்வளோதாங்க, பெப்பர் காஃபி ரெடி. இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா சுருக்குன்னு உங்களோட தொண்டைக்கு இதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டடா!